வணக்கம். நான் அக்குபஞ்சர் வைத்திய தினேஷ். இன்னைக்கு அஸ்மாவால் இறக்குற ஆக்கள் ஏராளமான பேர் இருக்கணும். இது ஒரு குணப்படுத்த முடியாத நோய் என்று சொல்லப்படுது. ஆனால் ஒரு உண்மை தெரியணும் மக்களுக்கு என்னென்னு சொன்னால், இந்த அஸ்மான்றது 100% குணப்படுத்தக்கூடிய ஒரு நோய் தான். ஆனால் இதற்கு எங்களோட ஒரு நடைமுறை தவறு தான் காரணமாக இருக்குது. நாங்கள் படுக்கிற நேரம் கையை மடித்து வச்சு கொண்டு படுக்கிறது தான் இதுக்கு உண்மையான காரணம். கூடுதலான ஆக்கள் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இந்த கையை அப்படி பக்கம் வச்சு கொண்டு படுக்கிறது, இந்த மாதிரி படுக்கிறது, கையை பிடிக்க வச்சு கொண்டு படுக்கிறது, அடுத்து நெஞ்சில் வச்சு. இந்த கை இப்படி மடிபட்டுதுன்னு சொன்னால் சுவாச பிரச்சனை ஏற்படும். கை இப்படி இருந்தால் அரைவாசி மடிஞ்சால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஃபுல்லாக அப்படி மடிஞ்சதுன்னு சொன்னால் அதுங்களுக்கு பல உடல்நல குறைபாடுகளை ஏற்படுத்தும். என்னென்னு சொன்னால், இந்த சோர்ஸ் எனர்ஜி எப்பயுமே சுவாச பையில் இருந்து கை கூடாதான் வெளியேறும். கை கூடாத வெளியேறி பெருங்குடல் சக்தி பாதைக்கு மாறும். இப்போ இந்த சோர்ஸ் எனர்ஜி எங்களோட முழங்கை பாதையில் தடப்பட்டதுன்னு சொன்னால் சுவாச பையில் சக்தி தேக்கம் ஏற்படும். இந்த சக்தி தேக்கம் ஏற்பட காரணம் இந்த முழங்கை பாதையில் ஏற்படுற நச்சு தேக்கம். கையை மடித்து வச்சுக்கொண்டே இருக்கிறதால அந்த இடத்துல ரத்தோட்டம் குறைஞ்சி நச்சு தேக்கம் ஏற்படும். ஏன்னா இப்போ இரவு முழுக்க ஒரு 4-5 மணித்தியாலும் 7 மணித்தியாலும் 8 மணித்தியாலும் இப்படியே தான் படுக்கிறோம்னு சொன்னால் அந்த இடத்துல முழங்கை பாதி மடிவற்றிருக்க இடத்துல ரத்தோட்டம் குறையும். அப்போ ஆக்சிஜன் சப்ளை குறைகிறதால அந்த இடத்துல காற்றினுடைய சுவாசம் அதில் லாக்டிக் ஆசிட் கூடுதலாக வருவோம். லாக்டேட் இருக்கிற இடத்துல சக்தி சக்கரங்கள் இருந்தால் அதுகள் வழியாக சுழலாம். அப்போ அது எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுறதும் கஷ்டம், அதே நேரம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதும் கஷ்டம், கடத்தவும் மாட்டேன். அதால் முழங்கை பாதையில் சில பேருக்கு நோவும் ஏற்படும். அந்த இடமெல்லாம் தடிச்சு போயிருக்கு. இப்போ இதுக்கு அடிப்படை காரணம், நான் கையை மடித்து வச்சுக்கொண்டு படுக்கிறேன். கையை நீட்டி வச்சுக்கொண்டு படுத்தா எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அதாவது சோர்ஸ் எனர்ஜி தடப்படாது. எங்கள் உடலுக்கு வர வேண்டிய மூல சக்தி முழு முதல் சக்தின்னு சொல்லுவோம். விடிய காலம் 3 மணிக்கு தொடங்குது. இறப்பை, சுவாசப்பை, மண்ணீரல் இதுலேருந்து வர சக்தியெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்றாக திரண்டு சுவாசப்பையின் சக்தி பாதை கூட வெளியேறும். மற்ற எல்லா உறுப்புகளுக்கும் அந்த சக்தி வளங்களை செய்கிறதுக்கான ஒவ்வொரு உறுப்புக்கும் 2 மணித்தியாலப்படி சக்தி வளங்கள் நடந்து கொண்டு இருக்கும். அதில் முதல்ல ஆரம்பிக்கிறது சுவாசப்பையில். இப்போ 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் சுவாசப்பைக்கு சக்தி வளங்கள் நடக்கும். அது முடிய 4:30 மணிக்கு அது டிரான்ஸ்ஃபர் ஆக தொடங்கி 5 மணிக்கு பெருங்குடல் சக்தி பாதைக்கு சக்தி இறங்கிடும். இப்போ அந்த நேரத்தில் எங்களுக்கு டாய்லெட்டுக்கு போகணுமென்ற அந்த முதல் வரும். ஏன்னா பெருங்குடலுக்கு நிறைய சக்தி வேணும் இந்த மலத்தை வெளியேற்றுறது. இப்படித்தான் எங்கள் உடம்புல சக்தி ஓட்டங்கள் நடக்குது. இப்போ சுவாசப்பையில் சக்தி தேக்கம் ஏற்பட சுவாசப்பையில் அலட்சி ஏற்படும். கிருமிகள் இலவாக தொட்டப்பாங்க. அப்போ சுவாசப்பை என்ன செய்யும்? சளியை சுரக்கும், சீதம் சுரக்க வலிக்கும். சீதம் சுரக்க சுவாசப்பை சுருங்க இயலாத ஒரு நிலைமைக்கு வரும். அப்போ அந்த நேரத்தில் தான் எங்களுக்கு மூச்சு விட கஷ்டமாக இருக்கும். காற்று உள்ளுக்கு வரும், ஆனால் வெளியேற்றுறது சிரமமாக இருக்கும். இப்போ இந்த கையை மடிக்கிற பழக்கத்தை நாங்கள் உடனடியாக நிப்பாட்டோம். இப்போ இதில் அக்குபஞ்சரில் நாங்கள் அந்த பாயிண்ட்டை அதுக்கு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் செய்கிறது மூலம் அதை ஆக்டிவேட் பண்ணி விடலாம். இது மட்டும் இல்லாமல் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் இதோட சம்மந்தப்பட்ட சில ஸ்பெசிஃபிக் பாயிண்ட் இருக்குது, இன்ஃப்ளூயன்ஷியல் பாயிண்ட் இருக்குது. இப்போ இந்த மாதிரி வேறு சில சக்கரங்களை நாங்கள் செயல்படுத்துறது மூலம் சுவாசப்பையில் இருக்கக்கூடிய அந்த சக்தி தேக்கத்தை வெளியேற்றும். அதே நேரம் பல்ஸ் பேலன்சிங்கில் நாடி வைத்தியம்னு சொல்லுவோம். நாடி வைத்தியத்திலேயே நாங்கள் அந்த சுவாசப்பையில் இருக்கக்கூடிய சக்தி தேக்கத்தை உடனடியாகவே வெளியேற்றலாம். வித்தின் 20 மினிட்ஸ் நாங்கள் சுவாசப்பையில் இருக்கக்கூடிய சக்தி தேக்கத்தை வெளியேற்றலாம். இதுக்கு பிறகு நீங்கள் கையை மடித்து பழக்கக்கூடாது. கையை மடித்து படுத்தீங்கன்னு சொன்னால் திருப்பியும் அஸ்மா வரும், திருப்பி வீசிங் வரும். இப்போ அதுக்கு நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க என்று சொன்னால், அப்படி படுக்கிறாலும் இந்த வருத்தம் வருதுண்டா அதை அடியோடு விடும். அப்புறம் எந்த காலத்துலேயும் நீங்கள் அந்த கையை மடிக்கிற பழக்கத்தை வச்சுக்கொள்ளக்கூடும். அப்படி நீங்கள் கடைப்பிடிப்பீங்கன்னு சொன்னால் இந்த வீசிங்கில் இருந்து முழுமையாக குணமடையலாம். நன்றி, வணக்கம்.